ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஏர் கம்ப்ரஸர் பற்றி பார்க்க போகிறோம். இது நாங்கள் புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய ஏர் கம்ப்ரஸர் GA37 LVSD+FF. ஓகேங்களா, இது நம்மளுடைய அட்லஸ் காப்கோடையது. அது இல்லாமல் இதில் மேக்ஸிமம் ஃபைனல் ப்ரெஷர் 12.75 பார் இந்த கம்ப்ரஸர்லேருந்து பில்டப் ஆகும். அது இல்லாமல் ஃப்ரீ ஏர் டெலிவரி 130.43 லிட்டர் பர் செகண்ட். ஓகேங்களா, ஒரு சில பழைய மாடல் ஏர் கம்ப்ரஸர்லாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா CFMல கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வர மாடல்லாம் பார்த்தீங்கன்னா நேம் பிளேட்டில் 130.43 லிட்டர் பர் செகண்டுக்கு ஏர் டெலிவரி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதோட பவர் மோட்டரோட அவுட்புட் பவர் பார்த்தீங்கன்னா 37 கிலோவாட். அப்போனா 50 HP மோட்டர் உள்ளே இருக்குது. வாங்க உள்ளே என்னென்ன சிஸ்டம்ஸ் இருக்குது, எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த 50 HP கொண்ட ஒரு கம்ப்ரஸரோட டீட்டெயிலில் இதுதான் நம்மளுடைய புது கம்ப்ரஸர். 50 HP கெப்பாசிட்டி உள்ள அட்லஸ் கப்போடைய புது கம்ப்ரஸர். இது IBM மோட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே எப்படி இருக்குது, என்னென்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது HMI இன்டர்ஃபேஸ்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய ஸ்க்ரீனு, அப்புறம் நல்ல டெம்பரேச்சரு, அப்புறம் அவுட்லெட் ப்ரெஷரு எல்லாமே காட்டுற மாதிரி ஈஸியாக கொடுத்துருக்காங்க. சிம்பிளிஃபைடாக இருக்குது HMI யூனிட்டு. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது இன்டர்னல் யூனிட்னு. இதுதான் நம்மளுடைய ஏர் இன்டேக் ஃபில்ட்ரு. இது வழியாக தான் நமக்கு ஏர் இது வழியாக தான் நமக்கு ஸ்க்ரூவுக்கு போகும். இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ட்ரெயின் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இது கண்ட்ரோல் யூனிட்டில் என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஃபுல்லாக கண்ட்ரோல் யூனிட்டில் கொடுத்துருக்காங்க. இது நம்மளுடைய MPCB மோட்டர் ப்ரொடக்ஷன் சர்க்யூட் பிரேக்கர் கான்டாக்டர்லாம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேரியபிள் ஃப்ரீக்வன்சி ட்ரைவ் VFD கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய அந்த மோட்டர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு வேரியபிள் ஃப்ரீக்வன்சி ட்ரைவ். இது VFD பேஸ்டு கம்ப்ரஸரு. நம்ம போய் மோட்டர் போய் பார்க்கலாம். இதுதான் நம்மளுடைய பேனல் சர்க்யூட்ஸு. இது நம்மளுடைய இன்டர்ஃபேஸ் யூனிட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஹார்மோனிக் ஃபில்டர் யூனிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா VFD. இது நம்மளுடைய ஏர் போகிறதுக்கான இன்டேக் ஃபில்ட்ரு. வாங்க நம்மளுடைய மோட்டர் சர்க்யூட் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம், எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு. இது 50 HP மோட்டர். அது எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க. இதோட ப்ரீ ஃபில்டர் டிசைன்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக்காக கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேக்னெட்டு ஸ்டிப்பு ஃபுல்லாகவே மேக்னெட் கொடுத்துருக்காங்க. நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுலாம் ஈஸியாக பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க இப்போ இருக்கக்கூடிய மாடலில். உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் நம்மளுடைய 50 HP கம்ப்ரஸருடைய உள்ளே இருக்கக்கூடிய இன்டர்னல் சர்க்யூட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா IBM மோட்டர். இதில் இது யூஸ் பண்ணுறது மோட்டர் அந்த பக்கம் இருக்குது. அது நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்மள லூப்ரிகேஷன் டேங்க் கொடுத்துருக்காங்க. ஏர் ரிசர்வாயரு எவ்வளோ ப்ரெஷரில் இருக்குன்னு சொல்லிட்டு. இது லூப்ரிகேஷன் ஆயில் டாப் அப் பண்ணுறது. அப்புறம் இங்கேருந்து ஒரு ஃபில்டர் சர்க்யூட்டுக்கு போகுது, ஆயில் ஃபில்ட்ரு. ஓகேங்களா, இங்கே ஒரு ஃபில்டர் இருக்குது. அது இல்லாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா நமக்கு இங்கேருந்து ஆயில் கூல் பண்ணுறதுக்கு ரேடியேட்டர் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே இங்கேருந்து போகக்கூடிய ஆயில் கூல் பண்ணுறதுக்கு தேவையான ரேடியேட்டர் சர்க்யூட்டு. இன்னும் பைப் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லாமல் எவ்வளோ பெரிய பைப் லைன் பார்த்தீங்களா. இதில் ஆப்ரேட்டிங் ப்ரெஷர் எவ்வளோ எல்லாமே டீட்டெயிலாக நேம் பிளேட்டில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பேசிக்காக பாருங்கள் எவ்வளோ ப்ரெஷரில் ஒர்க் ஆகான்னு சொல்லிட்டு. அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ரேடியேட்டர் யூனிட்டு ஆயில் கூல் பண்ணுறதுக்கு தேவையான ரேடியேட்டர் யூனிட்டோட டிசைன் ப்ரெஷரு, அப்புறம் மேக்ஸிமம் டிசைன் டெம்பரேச்சரு, எவ்வளோ டெம்பரேச்சர் ஸ்டாண்ட் ஆகும், வால்யூம் ஆஃப் ஆயில் எவ்வளோ பிடிக்கும், டெஸ்ட் ப்ரெஷர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் நேம் பிளேட்டில் பாருங்கள். அடுத்தது பார்க்க போகிறது நம்மளுடைய ட்ரையர் செட்டப். இது எப்படியும் ஒரு 2 மீட்டர் ஹைட்டுக்கிட்ட இருக்குது இந்த கம்ப்ரஸரு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கம்ப்ரஸர் இருக்கக்கூடிய ட்ரையர் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்மளுடைய ஏரில் இருக்கக்கூடிய மாய்ச்சர் கண்டென்ட்டை வாட்டர் மாலிகூல்ஸாக மாற்றி நமக்கு பியூர் ஏராக வெளியே அவுட்புட்டில் இருக்கும். ஒரு சில ஏரியாவில் என்ன பண்ணுவோம்னா தனியாக ட்ரையர் யூனிட் யூஸ் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஜரேட் கேஸ் என்ன யூஸ் பண்ணுறாங்க, R410A போட்டிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ரெஷரு, எவ்வளோ டெம்பரேச்சரில் ஒர்க் ஆகுது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஏர் ட்ரையரோடைய நேம் பிளேட்டை நீங்கள் பாருங்கள். இன்னவே வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இது நம்மளுடைய ப்ரெஷர் சுவிட்ச் எவ்வளோ ரேஞ்சில் கட் ஆஃப் ஆகணும் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
இது வந்து நம்மளுடைய ஏர் கம்ப்ரஸருடைய ட்ரையர் யூனிட்டு. நம்மளோட ஐபிஎம் மோட்டர் எங்கே இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. இது நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், ரேடியேட்டர் யூனிட்னு சொன்னால ஆயில் கூல் பண்ணுறது, லூப்ரிகேஷன் ஆயில் கூலிங் பண்ணுறது. இதுதான் வந்து நம்மளுடைய ஐபிஎம் மோட்ரு ஓகேங்களா, 50 HP ஓகேங்களா. இது வந்து மோட்ரு. நம்மளோட ஸ்க்ரூ யூனிட்டே இவ்வளோ தான் இருக்குது ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா இது அட்வான்ஸ்டாக வந்துருக்கக்கூடிய மாடல். இந்த ஸ்க்ரூ யூனிட் பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து இவ்வளோ தான் வந்து ஸ்க்ரூ யூனிட் சின்னதாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஒரு சில கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா வந்து இண்டக்ஷன் மோட்டர் 3 phase இண்டக்ஷன் மோட்டர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎம் மோட்டர்னு சொல்லுவாங்க, இன்டீரியர் பர்மனன்ட் மேக்னெட் மோட்ரு. புதுசாக வந்துருக்கக்கூடிய மோட்ரு. இதில் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து இதோட ஹவுசிங் ஃபுல்லாகவே வந்து சர்க்குலேட் ஆகும். இந்த மோட்டரில் வந்து கூலிங் பண்ணுறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஹோஸ் லைன் போது பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் வந்து ஆல்வேஸ் கூலிங்லேயே வச்சுட்ருக்கோம். இது ஃபுல்லாகவே சர்க்குலேட் ஆகிட்டு நமக்கு வந்து ரேடியேட்டர் யூனிட்டுக்கு போவோம். இது வழியாக வந்து நமக்கு செக்ஷன் வந்து இப்படி வருது பாருங்க. இதுதான் நம்மளுடைய ஏர் உள்ளே போகக்கூடிய ஏர் ஃபில்டர்லேருந்து வரக்கூடிய செக்ஷன் லைனு. இது வந்து ஸ்க்ரூ யூனிட்டு. இதுதான் வந்து நம்மளுடைய ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? சரியாக காட்ட முடியல, பட் ஆனால் ஸ்க்ரூ யூனிட் தான். இது ஸ்க்ரூ யூனிட்டில் வந்து கப்பல் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நம்மளுடைய டெலிவரி லைனு. இதுதான் வந்து நம்மளுடைய ஸ்க்ரூ கம்ப்ரஸர்லேருந்து போகக்கூடிய டெலிவரி லைனு. இங்கேருந்து நமக்கு அந்த லூப்ரிகேஷன் இது டேங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கே போயிட்டு தான் போகும். பார்த்தா புரியுதுங்களா? இதுதான் வந்து இன்டீரியர் பர்மனன்ட் மேக்னெட் மோட்டார் ஓகேங்களா, ஐபிஎம் சொல்லுவாங்க. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு மாடலு. ஒரு சில மாடல் வந்து என்னென்னா 3 phase இண்டக்ஷன் மோட்டர் யூஸ் பண்ணி கப்பல் வித் ஸ்க்ரூவாக இருக்கும் நார்மல் மோட்ரு. அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விஎஃப்டி யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒரு மாடல், அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய மாடலு. அது வந்து டிசைன்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க அட்லஸ் கப்கோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ வந்து நான் சிஎஃப்எம்னா என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். நிறைய பேர் வந்து ஏர் கம்ப்ரஸர் செலெக்ஷன்லாம் கேட்டிருந்தீங்க. அது வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கான டீட்டெயிலாக வந்து கால்குலேஷன்லாம் போட்டு சொன்னால் தான் வந்து கரெக்டாக புரியும். அதனால் வந்து நம்ம ஃப்யூச்சரில் அது போல் வீடியோஸ்லாம் பார்க்கலாம். இது வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 50 HP ஏர் கம்ப்ரஸர் உள்ள இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் இது.